friends, welcome back to gamertamizhans channel. In this video, AltWorld is a very level game. So, this game is the first time metaverse game. So, this metaverse is game special. In this video, I'll tell you this video full. So, you can see game full. First, you can download the link in the description. So, in the description, you can click the link and you can download the game free away. So, this game is a metaverse game. So, what is metaverse? We are normal in real life. We are doing real life. In the metaverse games la panna mudiyum. So in the mari or game da Indian made la onnu launch panniranga. So adha inda AltWorld. So in the AltWorld la namba enna la panna mudiyumgrada poga poga na solren. So game start panni nammalku vandu or character kuduthuranga. So in the character oda customization first oduthani namba pannikka mudiyum. So nammalku pidicha mari nammaloada character vandu design panikala. So idu ellame totally free da guys. Idhula endha or coins cost edhuvume kedaidu. So ellame totally free ya ungalku vandu kuduthuranga. So neenga vandu ungalku pidicha hairstyle neenga vandu vechikalam. Beard and you change panilla, so your face cut mother continuing a change panilla, so hair color young lala change panimidium. So next one the number shirt, so shirt sleep at the end, I'm going to normal t-shirt, normal shirts, so yellow thing, I'm going to Naria combinations, so Naria on the different types, so number on the Yenavana number on the podalam, so Lapatina on the t-shirt down the Grombia put it, so Adamatalamakila jackets were guys, so Adurumbe and Alaris, so Adalay that you want to put a triple dress, so either in a Grombia put it, so Alana on the use panilla, so number Euro Pagar. நம்ம விஜய் மாதிரி இளைய தளபதி விஜய் மாதிரி இல்ல சோ அந்த ரேஞ்சுக்கு தான் லைட்டா கொண்டு வந்துட்டு இருக்கேன் நம்மளோட ஃபேஸ் எல்லாம் கொஞ்சம் லைட்டா அந்த மாதிரி இருக்கிறது தெரியும் சோ இப்ப பாத்தீங்கன்னா நம்ம பேண்ட் எல்லாம் போட்டதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நமக்கு கீழே ஹேட் எல்லாம் இருக்கு கைஸ் சோ ஹேட் இருக்கு சோ ஹேட்லேஸ் இல்லதெல்லாம் இருக்கு சோ ஆனா ஹேட் எல்லாம் நமக்கு தேவைப்படாது நெக்ஸ்ட் அது கீழே பாத்தீங்கன்னா நமக்கு கூலர்ஸ் எல்லாம் இருக்கு சோ இதையும் நம்ம போட்டு வச்சிருவோம் சோ இதுவும் பாக்குறதுக்கு மாசாலா இருக்கு சோ அதுக்கு கீழே வந்து நமக்கு ஷூஸ் இருக்கு சோ ஷூஸ்ல நம்ம எந்த ஷூ போடலாம் சோ இந்த ஷூ தான் நமக்கு வந்து கரெக்டா மேட்ச் ஆகுது நம்மளோட அவுட்ஃபிட்டுக்கு Okay guys, so kila vandu namakku necklace porra item irukku so rendu moonu necklace kuduthaanga namakku vandu first la iruka necklace nalla iruka mari da irukku so adanalana na adiye potukuren so ipo vandu namma character customize paniyaachu ipo paathina vera level la master vijay mari irukla so ipo vandu namma enna pandrona nammaloada pera neenga select pannila adukapra age select panni next kuduthinga namba vandu ipo let's go kuduthone game kulla poiduvom so first edathula namma vara pora eda paathina nammaloada veedu da so idhuda nammaloada veedu indranga so namma mele vandu click pannom solranga so adanalana namba adha tap pannom so tap pannona paathina namakku vandu nariya options So, அதுல ஒரு ஆப்ஷன் பாத்தீனா ப்ளேன் ஒரு பட்டன் கிளிக் பண்ண சொல்றாங்க சோ அந்த பட்டனை கிளிக் பண்ணனும் பீச் கிளப் னு செலக்ட் பண்ண சொல்றாங்க சோ நம்ம அத கிளிக் பண்ணனே நம்ம ஒரு பீச்சுக்கு வந்துரும் गाइस சோ இது வந்து ஒரு விர்ச்சுவல் வேர்ல்ட் மாதிரி சொல்லலாம் சோ இந்த பீச்ல பாத்தீனா நம்மள மாதிரியே நிறைய ஆளுங்க எல்லாம் இருப்பாங்க சோ நம்ம வந்து இப்ப பாத்தீனா ஒரு விர்ச்சுவலா நம்ம இப்ப பீச்ல வந்திருக்க மாதிரி தான் சோ நிறைய வந்து நம்ம பிகேஜி கேம் எல்லாம் ப்ளே டுகெதர் எல்லாம் விளையாடுறோம் சோ சேம் அதே தான் இருக்கும் பட் என்னன்னா அதை விட நம்ம ரியல் லைஃப்ல என்னெல்லாம் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் நம்ம இதில் பண்ணலாம் ஸோ நம்ம நடக்கிறது ஓடுறது ஈறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு கண்ட்ரோல்ஸ் நம்மளால் பண்ண முடியும் ஸோ ஹேண்ட் மூவ்மெண்ட் கூட நம்ம பார்த்தீங்கன்னா நமக்கு ஏற்ற மாதிரி நம்மளால் ஹேண்ட் மூவ்மெண்ட் இருக்க முடியும் ஸோ நம்ம வந்து கேமரா ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க மேலே வந்து லெஃப்ட் சைடில் டாப்பில் வந்து மேலே கேமரா ஆப்ஷன் இருக்குது பக்கத்தில் வந்து கமெண்ட் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது அது பக்கத்தில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் யாராவது எல்லாம் நியர்பையாக இருக்காங்களோ அவங்களுக்கு நான் ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் கொடுக்குற மாதிரி ஆப்ஷன் இருக்குது ஸோ நமக்கு ரைட் சைடில் பார்த்தோன்னா நம்மளோட இமேஜ் தெரியும் ஸோ நம்ம என்ன பண்ணுறோங்கிறத நம்ம ரைட் சைடில் சின்னதாக ஒரு இமேஜில் காட்டுறாங்க ஸோ அது மட்டும் இல்லாமல் மேலே வந்து மைக் ஆப்ஷன் இருக்குது யா கைஸ் இதில் வாய்ஸ் சாட் ஆப்ஷனும் இருக்குது நம்மளால் வந்து நம்ம வேர்ல்டில் இருக்கிறவங்க கூட சாட் மட்டும் இல்லை வாய்ஸ் சாட்டும் பண்ண முடியும் ஸோ அது கீழே பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்மைலி மாதிரி இருக்கிறது வந்து நம்ம டான்ஸ் ஆடுறது குதிக்கிறது இது இதெல்லாம் நம்ம பண்ணிக்கலாம் ஸோ கீழே ஹேண்ட் இருக்கிறது தெரியும் ஸோ அது கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்குது தெரியும் ஒன்று வந்து குதிக்கிறது இன்னொன்று வந்து கீழே உட்காருது ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ரியல் வேர்ல்டுக்குள்ள ஒரு பீச்சுக்குள்ளே வந்த மாதிரி இருக்குது என்னென்னா இது கண்ணெல்லாம் வச்சிருக்கானுங்க பயங்கரமான கண்ணை இருக்குது என்ன கண்ணுன்னு பார்ப்போம் இருக்க சரி ஓகே அந்த கண்ணை எடுக்க முடியல ஓகே அந்த கண்ணை கிளிக் பண்ணோம் ஸோ நம்ம வந்து கையில் வந்து தடவை வர மாட்டேங்குது அதை கிளிக் பண்ணோம் ஸோ ஓகே இப்போ நம்ம கிட்ட ஒரு கன் இருக்குது இந்த கண்ணை வச்சு என்ன பண்ண முடியும்னு தெரியல என்ன இது கன்னிலேருந்து குண்டு வரணும் பட்டா தண்ணி வருது அடடே இது வாட்டர் கன்னு கைஸ் இந்த வாட்டர் கண்ணை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறது இந்த பீச்சில் ஸோ எல்லாரையும் வந்து சுற்று சுட்டு வந்து வாட்டரில் வந்து எல்லாரும் நினைவு வைக்கணும் போல இருக்கு ஓகே என்ன இது இங்கே எதுவும் பிங்க் கலரில் இருக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பந்து இருக்கிறது தெரியும் ஸோ இதை நம்ம கிளிக் பண்ணி நம்ம அந்த பேஸ்கெட் பாலா ஸோ பேஸ்கெட் பால் கூட இதில் விளையாடுற போல இருக்கு சரி ஓகே கரெக்டாக நம்மளால போட முடியுமா பார்க்கலாம் ஏன் பண்ணிட்டேன் யாராவது மேலே காத்தாடலாம் பந்துன்னு இருக்கான் ஓகே போட்டேன் கைஸ் அம்ம வாவ் கோல் ஸோ கோல் போடுறேன்னு பார்த்தீங்கன்னா மேலே ஒன்றுங்கிறது காட்டுறது தெரியும் ஸோ இந்த மாதிரி நிறைய பாலுங்கள்லாம் கீழே கிடக்கு ஸோ நம்மள மாதிரி ஆளுங்க எல்லாருமே ஜாலியாக வந்து சேர்ந்து விளையாடுவாங்க போல இருக்கு ஸோ அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் தூரத்தில் போனோம்னா நமக்கு வந்து இன்னொரு கேமும் வச்சிருக்காங்க ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஷூட்டிங் கேம் மாதிரி இருக்குது ஸோ இது வந்து நம்ம ரியல் வேர்ல்ட்ல ப்ளே பண்ணுவோம் கைஸ் அதே மாதிரி தான் இதுலேயே கொடுத்துருக்காங்க ஸோ இதை யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணுவோம்னா அந்த பலூனை கரெக்டாக ஏம் பண்ணி ஷூட் பண்ணோம் ஸோ தூக்கி போடணும் ஸோ எப்படி வந்து நம்ம ஏம் பண்ணுறது அட்டோ டே ஒரே ஷாட்டில் ரெண்டு பலூனை காலி பண்ணியாச்சு கைஸ் வேற லெவல் ஸோ பார்த்தீங்கன்னா ஒரே ஷாட்டில் ரெண்டு ஸ்கோர் எடுத்ததும் இந்த மாதிரி நம்ம வந்து போட்டு செம்ம
சும்மா சிங்கிள் ஷாட்ல ஃபர்ஸ்ட்ல தான் மிஸ் ஆச்சு, அதுக்கப்புறம் பக்காவா நம்ம வந்து பிளே பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ ஓகே, இங்க பாத்தீங்கன்னா அட்டே இதெல்லாம் என்னன்னா இது குயின்ஸ்லாண்ட்ல விஜிபிலாம் இருக்கிறதெல்லாம் இங்க வச்சிருக்கானுங்க காய்ஸ். இந்த ஆல்ரெடி நீங்க நிறைய பேர் விளையாடி இருப்பீங்க, ஸோ இதுல வந்து வேற லெவல் அம்யூஸ்மெண்ட் பார்க்கல. இந்த மாதிரி ஒரு ரைடு இருக்கும், ஸோ இந்த ரைடோட பேர் ஏதோ வருமே, ஸோ தாலாட்டா ஏதோ வரும் சொல்றேன். ஸோ உங்களுக்கு அது ஞாபகம் இருந்துச்சுன்னா, உங்களுக்கு தெரிஞ்சுன்னா மறக்காம கமெண்ட் லீவ் பண்ணுங்க. ஸோ ஏதோ வந்து ராசஸ் தாலாட்டுன்னு ஏதோ ஒன்று வரும், சரியா ஞாபகம் வர மாட்டேங்குது இப்போன்னு பார்த்து. ஓகே, இங்க பாருங்களேன் ஏதோ ஒரு குதிரை மாதிரி கூடாரம் மாதிரி இருக்கு, இதுக்குள்ள நிறைய கண்ணாடிகள்லாம் வச்சிருக்காங்க. என்னடா கண்ணாடி, ஐயோ என்னன்னா வித்தியாசமா தெரியல. ஸோ சென்டர் கண்ணாடியெல்லாம் கரெக்டா இருக்கு, சின்ன இது குட்டி ஆயிட்டேன், ஆண்ட் மாதிரி ஆயிட்டேன். இதுல பாக்குறதுக்கு நம்ம வித்தியாசமா எதுவும் பெருசா தெரியல, ஸோ பெருசா இருக்க மாதிரி இருக்கு, நீட்டா இருக்க மாதிரி இருக்கு. மேபி இது வந்து பூத கண்ணாடி, குட்டியா இருக்கிறதும் பெருசா காட்டுங்கிற மாதிரி கண்ணாடி வந்து எக்ஸிபிஷன்ல வச்சிருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கு. கேம்ப் ஃபயர் இருக்கு, இந்த பக்கம் ஏதோ வந்து கையில வச்சுக்கிற மாதிரி, அடடா கேஜிஎஃப்ல இருக்கிற மாதிரி ஹீரோ மாதிரி நம்ம வந்து மாத்தி விட்டானுங்களே, வேற லெவல் காய்ஸ். ஸோ இதுல வந்து நம்ம படுத்துக்க முடியுமா, அடடா பெட்டல இருக்கு, ஆனா படுக்கிற ஆப்ஷன் கொடுக்கலையே, என்ன அது படுக்க முடியலன்னா எப்படி? சரி ஓகே, நம்ம ஒண்ணு கொஞ்சம் முன்னாடி போய் பார்க்கலாம். அடடே தண்ணி இருக்கு, தண்ணி இருக்கு, குதி போறங்க. என்ன அது குதிக்க முடியல, அடடே என்ன பீச்ல வந்து தண்ணியில குதிக்க முடியாத நிலைமையே வந்துச்சு. ஓ மை காட், என்ன தெரியலையே. சரி ஒருவேளை நம்ம வந்து அந்த பக்கம் போய் பீச்ல குச்சாதான் வந்து வேலைக்கு போல இருக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து உள்ள போகக்கூடாதுன்னு நம்மள போட்டுருக்காங்க. நம்ம உள்ள போகக்கூடாதுன்னா அந்த நாளே நம்ம உள்ள போவோம், ஸோ ஆனால் உள்ள விட முடியல, உள்ள போக முடியல, அங்கே வந்து பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. என்னடா இது ட்ரெஸ்ஸு, டே என்னடா இது இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க, மண்டை மேலே முள்ளு முள்ளா இருக்கு, மண்டை மேலே வந்து கிராஸை வந்து கொட்டி வச்ச மாதிரி வச்சிருக்கானுங்க, பயங்கரமா இருக்கு பாக்குறதுக்கு, செம சிரிப்பா இருக்கு. ஆட்டோடு என்ன இது பெருசாக ஆர்ச்செல்லாம் போட்டு வச்சிருக்கானுங்க. சரி உள்ள போய் பாப்பாருங்க, இந்த பக்கம் ஏதோ பயங்கரமான ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷனா, டே என்னடா ஸ்பேஸ் ஸ்டேஷன் கீ ஸ்டேஷன் நின்றுங்க. இங்க பாருங்க, இதுதான் நம்ம பீச், பட் பீச்சுக்குள்ள நம்மளால போக முடியலையப்பா, என்னையா இது இவ்வளவு தூரம் வந்து நம்ம பீச்சுக்குள்ள போக முடியாத நிலைமைக்கு வந்துச்சு. மேபி வந்து நம்ம லேண்ட்ல தான் விளையாட முடியும்னு நினைக்கிறேன், பீச்சுக்குள்ள போக முடியாது நினைக்கிறேன், போனா முழுகி செத்துருவோமோ என்னவோ. சரி லேசர் டேக்னு ஒரு ஏரியா இருக்கு இந்த இடத்துல, ஸோ இதுக்குள்ள நம்ம போய் பார்க்கலாம். ஸோ கோ டு லேசர் டேக்ன்றாங்க. ஸோ இந்த லேசர் டேக்ங்கிறது வந்து நம்ம பீச்ல இருந்தோம் இல்லையா, அதே மாதிரி இது ஒரு இடம். ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து ஷூட்டிங் கேம் இல்லாம கைஸ், ஸோ டெட் மேட்ச் மாதிரி நம்ம வந்து பிளே பண்ண முடியும். ஸோ இந்த டெட் மேட்சை எப்படி பிளே பண்ணுறதுன்னு பார்ப்போம் ஃபர்ஸ்ட்டு. ஸோ நமக்கு வந்து கீழே ஒரு சின்ன கன் இருக்கிறது தெரியும், ஸோ இந்த கன்னை நம்ம வந்து பிக் பண்ணிடும், ஜஸ்ட் அந்த கன்னை கிளிக் பண்ணால் நம்ம பிக் பண்ணிப்போம். ஸோ இதுதான் நம்மளோட மேப், ஸோ நம்ம இருக்கிறதா மேப்பு. மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு டைமிங் போகும், ஸோ அந்த டைமிங்கில் வந்து நம்ம கேம் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ அது வரையும் நம்ம வந்து இந்த மேப்பை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஸோ இந்த மேப்பில் வந்து நமக்கு ரெண்டு விஷயம் இருக்கு, ரெண்டு டீம் இருப்பாங்க. ஸோ ஒரு டீம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த இடத்துல இருப்பாங்க. ஸோ இந்த டீமுக்கான பேர் வந்து ரெண்டு வச்சிருப்பாங்க, ஒன்று வந்து மேக்னா, இன்னொன்று வந்து ஹைட்ரா. ஸோ ஐரா டீமில் இருக்கிறவங்க வந்து மேக்னா டீமில் இருக்கிற ஒரு சின்ன ஒரு போர்ட்டல் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருக்கிறத வந்து ஷூட் பண்ணி காலி பண்ணோம். அதே மாதிரி அவங்க ஐரா டீமில் இருக்கிறவங்க மேக்னா டீமில் இருக்க பிளேயர்ஸையும் காலி பண்ணலாம். ஸோ அவங்க காலி பண்ணும்போது அவங்களுக்கு சம் பாயிண்ட்ஸ் கிடைக்கும். ஸோ யார் ஃபஸ்ட்டு நிறைய பாயிண்ட்ஸ் எடுக்கிறாங்களோ அவங்க தான் வின் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இதை நான் வந்து பிளே பண்ணும்போது உங்களுக்கு நல்லா புரியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மொத்தம் ஆறு பிளேயர் இதில் வந்து ஜாயின் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஆறில் வந்து ஒரு மூணு பிளேயர் வந்து ஒரு டீமும் இன்னொரு மூணு பிளேயர் வந்து ஒரு டீமும் போட்டுருவாங்க. பட் இப்போன்னு பார்த்து நான் இருக்கிற டீமில் ரெண்டு பேர் தான் கைச்சு இருக்கும், நானும் இன்னொருத்தன் தான் இருக்கு, மற்ற நாலு பேரும் பார்த்தீங்கன்னா வேற ஒரு டீமில் இருக்காங்களே. இப்போ நாங்கள் ரெண்டு பேர் தான் இதில் ஜெயிக்கணுமா, சரி ஓகே உள்ளவா இறங்குவோம். ஸோ ஒன்ஸ் நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா பர்பிள் கலரில் இருப்போம். ஸோ ஒன்று பர்பிள், இன்னொன்று வந்து ப்ளூ. ஸோ பர்பிள் கலரில் இருக்கிறவங்க ப்ளூ கலரில் இருக்கிறவங்க இடத்துக்கு போயிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ரியாக்டர் ஆக் ரியாக்டர் மாதிரி நம்ம அயன் மேனில் வர மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ஓப்பன் ஆனோடனே நம்ம அதை ஷூட் பண்ணோம். ஸோ இதை ஷூட் பண்ண என்ன நடக்கும்னா நம்மளை எவனாச்சும் வந்து ஷூட் பண்ணி விட்டுவானுங்க. ஸோ நம்ம அவனுங்களை ஷூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அதை ஷூட் பண்ணோம். ஸோ நம்ம வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக ஷூட் பண்ணோம். ஸோ என்னன்னா நம்ம வந்து அப்போனன்ட் பிளேயர்ஸையும் நம்மளால் ஷூட் பண்ண முடியும். போடு போடு போடு, அங்கே பாருங்க அந்த ப்ளூ கலர் பாருங்க நம்ம ஏரியாவில் வந்து. ஸோ இதுதான் நம்மளோட ஆர்க் ரியாக்டர் மாதிரி. ஸோ அந்த ரியாக்டரை வந்து ஆப்போனன்ட் டீமில் இருக்கிறவங்க வந்து ஷூட் பண்ணுவானுங்க. ஸோ அவனுங்க வந்து நம்ம ஷூட் பண்ண விடாமல் தடுக்கணும். ஸோ அவங்கள போட்டு தள்ளணும். ஸோ ஓகே, நான் வந்து ஆப்போனன்ட் டீம் கிட்ட இருக்கிற அந்த ரியாக்டரை காலி பண்ண ட்ரை பண்ணுறேன். ஓகே கைஸ், நம்ம வந்து வந்தாச்சு. சும்மா போடு போடு போடுன்னு போட்டு தள்ளிக்கிட்டு இருக்கேன். சும்மா ரியாக்டர் டட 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 நம்ம வந்து ஷூட் பண்ணிருக்கேன். ஷூட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு பட்டன் இருக்கிறது தெரியும் உங்களுக்கு, நமக்கு ரைட் இல்லை. ஸோ இதை ஷூட் பண்ணும்போதும் நமக்கு பாயிண்ட் சேரும். அதே சமயம் வந்து ஆப்போனன்ட் டீம்மேட்ஸை ஷூட் பண்ணும்போதும் நமக்கு அவனுக்கு காலி பண்ணும்போதும் பாயிண்ட் சேரும். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஆரஞ்சு கலரில் ஒரு பார் இருக்கு தெரியும், அது நம்மளோட ஹெல்த்து. ஸோ ஃபுல்லாக காலியாச்சுன்னா நம்ம வந்து காலியிடும். ஸோ ஓகே காய்ஸ், நம்ம வந்து கிட்டத்தட்ட வந்து பர்பிள் கலர் தான் லீடிங்கில் இருக்குது. மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா மூணு பேர், அடடா நல்லவேல மூணு பேர் மாற்றிட்டு இருக்கானுங்க போல இருக்கு. ஓகே ஷூட் பண்ணு. ஸோ அது கொஞ்ச நேரம் ஷூட் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் வந்து அது ஆஃப் ஆகிடும். ஸோ மறுபடியும் ஆன் ஆகும் போது நம்மளால் ஷூட் பண்ண முடியும். ஸோ நம்மளை சுற்று போட்டு அவனுங்க ஷூட் பண்ணிட்டு இருக்கானுங்க. ஆப்போனன்ட் காண்டே எங்கள் ஆளுங்களாம் எங்களா பண்ணுறீங்க டே, அவனுக்கு ஷூட் பண்ணுறான், நான் தான் இங்கே ஷூட் பண்ணிட்டு இருக்கேன், நீங்களாச்சும் அவங்களை ஷூட் பண்ணுங்கடா.
நம்ம ஆளுங்க ஷூட்டே பண்ண மாட்டானுங்க. சரி ஓகே, நம்ம கிட்டத்தட்ட நம்ம காலியாகிற நிலமையில இருந்தோம், சரி நம்ம கொஞ்சம் ஒளிஞ்சு அடிப்போம். ஓகே காய்ஸ், இப்போ வந்து இந்த பக்கம் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஐயோ சுற்றி சுற்றி என்னையே வந்து அடிக்கிறீங்களா டே? ஓகே பர்புலே, என்னடா அடி அவனை பர்புலே, எங்கே அவன் காலி இந்த ஒரு கா இது ஒரு கா முடிச்சு விடு முடிச்சுட்டு நான் முடிச்சிட்டேன். ஸோ இப்போ வந்து நம்ம அவனை அடிப்போம் காய்ஸ். ஸோ 21 கிட்டே இருந்தோம், நம்ம தான் லீடிங்கில் இருக்குது. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா டைமிங் போகிறது தெரியும். ஸோ அந்த டைமிங் முடியறதுக்குள்ள யார் ஃபஸ்ட்டு வந்து 25 மட்டும் எடுக்கிறாங்கிறது தான் வந்து மேட்ரு. ஸோ அப்படி 25 எடுக்க முடியலனா அந்த டைமிங் முடிச்சதுக்கப்புறம் யார் ஃபஸ்ட்டு வந்து வின் பண்ணுறாங்க, யார் அதிகமாக வந்து பாயிண்ட்ஸ் எடுத்துறாங்களோ அவங்கள வந்து வின்னராக அறிவிச்சிருவாங்க. ஸோ யார் யார் பிளே பண்ணியிருக்கு நம்ம டீமில், சரத் கேமர் வைட்டி, அவனும் வந்து யூடியூபர் தான் போல இருக்கேன். சரி ஓகே, பார்த்தீங்கன்னா வேற லெவலில், நானும் சரத் கேமர் வைட்டியும் தான் வேற லெவலில் அடிச்சு தள்ளியிருக்கோம். ஸோ 2600 கிட்ட வந்து டேமேஜ் பண்ணி சும்மா காலி பண்ணியிருக்கோம். ஸோ இன்னொருத்த வந்து என்ன பண்ணானே தெரியல. ஓகே நல்ல வேலை அவர் இருந்ததால ஏதோ ஈஸியாக வந்து நம்ம முடிச்சிட்டோம். ஸோ இதுதான் வந்து லேசர் டேக்கோட கேம். இதை நம்ம பிளே பண்ணி நம்மளோட இதை வந்து பாயிண்ட்ஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த பிளேலேயே பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய ஏகப்பட்ட கேம்ஸ் இருக்க தெரியும். ஸோ லேசர் டேக்கும் இதில் ஒன்று. ஸோ பீச் கிளப் இருக்கிறது தெரியும், பெயிண்ட்பால் கேம்ஸ் ஒன்று, சுமால் ஹவுஸ் இருக்கு தெரியும். ஸோ இதில் வந்து பார்ட்டி ரூம்னு இருக்கு கைஸ். இந்த பார்ட்டி ரூம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ரூம் இருக்கும். ஸோ சின்ன ரூமில் பெரிய ரூமு, அதில் வந்து நம்ம தனியாக ப்ரைவேட் ரூமே கிரியேட் பண்ணலாம். ஸோ ப்ரைவேட் ரூம்ங்கிற ஆப்ஷனை கிளியர் பண்ணினா உங்களுக்கு வந்து தனியாக ஒரு ப்ரைவேட் ரூம் வந்துடும். ஸோ இந்த ப்ரைவேட் ரூமில் நீங்கள் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸை இன்வைட் பண்ணலாம் கைஸ். ஸோ நீங்கள் ஜஸ்ட் வந்து மறுபடியும் மேலே இருக்க அந்த மொபைலை கிளிக் பண்ணினா உங்களுக்கு இந்த பேஜ் வரும். இதில் வந்து மேலே ஃபஸ்ட்டு ரூம் கோடுன்னு இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த ரூம் கோடை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணினா அவங்க வந்து கீழே என்டர் ரூம் கோடு கோன்னு இருக்கு இல்லையா. ஸோ அந்த என்டர் ரூம் கோடில் அந்த ரூம் கோடை போட்டு கோனு கொடுத்தாங்கன்னா உங்களோட ப்ரைவேட் ரூமில் வந்து அவங்க ஜாயின் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா டிவி பார்க்கலாம். ஸோ டிவி பார்க்கலாம், இங்கே வந்து டான்ஸ் ஆடுற மாதிரி கொடுத்து வச்சிருக்காங்க, மேலே போயிட்டு ஏதோ பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ இது என்னடா இது, கிட்டாரு வாசிக்கலாமா? ஓ மை காட், இதில் வந்து கிட்டாரெல்லாம் வாசிக்க முடியும் போல இருக்குது. ஆமாங்க, இதுலேருந்து சவுண்டு வர வருது போடு. அப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இந்த கிட்டாரை யூஸ் பண்ணி காதை கிழிச்சிட வேண்டியதுதான். அப்படியே காதுலேருந்து ரத்தம் வர அளவுக்கு நம்ம வந்து வாசித்து வாசித்து அவங்களை காலி பண்ண வேண்டியதான். ஸோ நம்ம வேறு லெவலில் வந்து பண்ண வேண்டியதான். ஓகே கைஸ், ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வேறு என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அந்த பக்கம் சாப்பிட்ற ஐட்டம் ஏதாச்சும் வச்சுருக்காங்க இல்லைன்னா வந்ததுலேருந்து நம்ம எதுவுமே சாப்பிடாமல் சுற்றிட்டு இருக்கோம். ஏதோ பந்தெல்லாம் வச்சிருக்காங்க தூக்கி போட்டு விளாட்ற மாதிரி. ஓகே காய்ஸ், எப்படியோ சாப்பிட்ற ஐட்டமாக ஒன்று வச்சிருக்காங்க. என்னடா இது, பச்சை தண்ணியை வச்சிருக்கீங்க? ஸோ பச்சை தண்ணி பக்கத்தில் என்ன ஜூஸ் பர்கர் எல்லாம் வச்சிருக்காங்க காய்ஸ். பரவாயில்லையே, வெயிட் கையாக இருக்கே, ஃப்ரீயாக நம்ம சாப்பிடலாம். ஸோ இந்த பக்கம் வந்து குடிக்கிற தண்ணி, நம்ம ஊர் குடிக்கிற தண்ணி வச்சிருக்காங்க காய்ஸ். ஸோ ஓகே, கேம் ஓவர். இது வந்து நம்ம கேம் விளையாடுறதுக்காக வச்சிருக்காங்க, கேம் எல்லாம் விளையாட முடியல. மேலே போய் பார்த்தோம்னா நமக்கு ஒரு சூப்பரான வியூ தெரியுது. என்னடா இது, சூப்பரான வியூலாம் இருட்டாக இருக்குது. சரி ஓகே, நம்ம வந்து இந்த இடத்துல ஜாலியாக உட்காந்து பார்க்கலாம் காய்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம டான்ஸ் ஆடுற இடம், என்ன ஒரு குத்த போடுவோமா? மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரைட் சைடில் மேலே சின்ன ஸ்மைலி சிம்பிள் இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணால் நமக்கு நிறைய ஆக்ஷன்ஸ் எல்லாம் பண்ண முடியும். அதில் ஒரு ஆக்ஷன் தான் டான்ஸ் ஆக்ஷன். டான்ஸை போட்டோன்னே நம்ம விஜய் பாருங்க, சும்மா வேறு லெவலில் டான்ஸ் போடுறான். என்னடா இது, விஜய்க்கு வந்த சோதனை. எவன்டா அவன், டேய் நம்ம ரூமில் எவனோ ஒருத்தன் வந்துட்டான் கைஸ், நம்ம ரூம் நம்ம விஜய்க்கே டஃப் கொடுக்குறான்பா அனுப்பா. எவனா இவனும் பார்க்குறதுக்கு அப்படிதாங்க, நம்மள மாதிரி தான் பாருக்கான். ஸோ இவன் பார்த்தீங்கன்னா நம்மளோட வேர்ல்டுக்குள்ளே நம்மளோட ரூம்குள்ளே வந்திருக்கானா. ஸோ நமக்கு வந்து இவன் என்ன பண்ணுவானா, ரிக்வஸ்ட் கொடுப்பான், நம்மளும் வந்து ரிக்வஸ்ட் கொடுக்கலாம். ஸோ அக்செப்ட் பண்ணோன்னா நம்ம வந்து எந்த ரூம்குள்ளே போனாலும் அவங்கள வந்து இன்வைட்டும் பண்ணிக்கலாம். அவங்களும் எந்த ரூம்குள்ளேயே போனாங்கன்னா அவங்க வந்து நம்மளும் இன்வைட் பண்ணிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட இன்வைட் பண்ணி நம்மளோட வேர்ல்டில் நம்மளை வர வச்சுட்டு அப்புறம் அவங்க அவங்க கூட ப்ளே பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து வின் ரிவார்ட்ஸ்னு ஒன்று இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி செக்இன். ஸோ 7 days நீங்கள் செக்இன் பண்ணிங்கன்னா வேறு லெவலில் ஒரு சூப்பரான ஷர்ட்டு கொடுக்குறாங்க, ஷூ கொடுக்குறாங்க, அதே மாதிரி நமக்கு சம் அவுட்ஃபிட்டும் கொடுக்குறாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வின் ரிவார்ட்ஸ்ங்கிறத கிளிக் பண்ணால் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மை கேபின் இருக்கு இல்லையா. ஸோ இந்த மை கேபின் தான் நம்ம ஃபஸ்ட்டு கேம் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு இடத்துல இருந்தோம் இல்லையா, அந்த இடத்துக்கு தான் இது. ஸோ நம்ம அந்த இடத்துக்கு வந்துட்டு டக்குன்னு நம்ம வந்து பீச்சுக்கு போயிட்டோம். ஸோ பட் வந்து இந்த மை கேபிங்கிறது கிளிக் பண்ணினா நீங்கள் வந்து உங்களோட ஹவுஸுக்கு போயிடுவீங்க. ஸோ நீங்கள் டெய்லி ரிவார்ஸில் வந்து ஒரு ரிவார்ஸ் உங்களுக்கு வந்து அந்த மை கேபினில் நீங்கள் வந்தோடனே கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் அதை கிளைம் பண்ணிடலாம். ஓகே கைஸ், ஸோ நம்ம வீட்டில் எதனா சாப்பிட்றதுக்கு இருக்குது, டோனட் இருக்குதா, 2 donuts இருக்குது. இந்த டோனட்டை யார் செஞ்சு வச்சிருக்காங்க தெரியல. ஸோ நம்ம செஞ்சிச்சா ரொம்ப கேவலமாக இருந்திருக்கும். சரி, வேறு ஏதோ ஹோட்டல்லேருந்து வாங்கிட்டு வந்துருக்காங்க போல இருக்குது. இந்த பக்கம் பாருங்களா, ஒரு அவுட்ஃபிட் இருக்குது. இதுதான் வந்து அந்த வீக்லி அவுட்ஃபிட்டு. ஸோ லாஸ்ட்டாக வந்து நம்ம 7th day வந்து அந்த அவுட்ஃபிட் நமக்கு கொடுத்துருவாங்க. இந்த பக்கம் புக்கெல்லாம் வச்சுருக்கேன், நான் எல்லாம் கேட்டால் புக் படிக்க போகிறேன். நல்லா கேம் வர்றா, எனக்கு ஏதாச்சும் வந்து கேமிங் விளாட்ற மாதிரி கொடுத்துருவாங்களா, கேமிங் பதில் வந்து புக் வச்சுருக்காங்க. இந்த பக்கம் ஒரு டிவியாக, என்ன இது டிவி மாதிரி அடடே கண்ணாடி இருக்குது. இங்கே பக்கம் பெரிய டிவி ஒன்று வச்சுருக்காங்க கைஸ். ஸோ டிவியா இல்லை போர்டான்னு தெரியல. சரி ஓகே, நமக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கேலரின்னு ஒன்று இருக்குது. ஸோ அந்த கேலரியில் வந்து நம்ம எதுவுமே ஒன்றும் கேமரால எடுக்கல போட்டோ, அதனால அந்த கேலரி எம்டியாக இருக்குது. ஸோ ஓப்பன் கேமராவை கிளிக் பண்ணி நம்ம வந்து ஒரு போட்டோ எடுப்போம். ஸோ மேலே டாப் வியூலேருந்து ஒரு செல்ஃபி எடுப்போருங்க. ஸோ இதை வந்து சேவ் போட்டோ கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட கேலரியில் சேவ் ஆகிடும். ஸோ இந்த கேலரிக்குள்ளே இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டைம் ஒரு போட்டோ எடுத்திருக்கோம். தனியாக சிங்கிளாக நிற்கிறேனே, யாருமே இல்லாமல் நிற்கிறேனே. சரி ஓகே, இந்த கேமை போட்டோம் இல்லையா, நீங்கள் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த கேமை ப்ளே பண்ணும்போது உங்களோட அப்படியே போட்டோ எடுத்துக்க வேண்டியதான். ஸோ இந்த கேலரி பக்கத்தில் இன்வென்ட்ரி ஒன்று இருக்குது. பட் அந்த இன்வென்ட்ரி ஒன்றும் இந்த ஃபியூச்சராக அவங்க கொண்டு வரல, கூடிய சீக்கிரம் கொண்டு வந்துடும் நினைக்கிறேன். ஸோ இன்வென்ட்ரி பக்கத்தில் வந்து நமக்கு
ஸோ இந்த இன்வென்ட்ரி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரெஃபர் அண்ட் இயன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ரெஃபரல் கோடு உங்களுக்கு காட்டும். ஸோ இதை நீங்கள் எங்கே டைப் பண்ணலான்னா, நீங்கள் வந்து கேமை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணும்போது ஃபஸ்ட்டு எடுத்தனையும் உங்களுக்கு இந்த மாதிரி ரெஃபரல் கோடை டைப் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் காட்டும். ஸோ அந்த இடத்துல என்னோட ரெஃபரல் கோடை நீங்கள் டைப் பண்ணிடலாம். ஸோ 4ACDR9 டைப் பண்ணிக்கோங்க, இப்போ டிஸ்பிளேல காட்டினதை. ஸோ டைப் பண்ணிட்டு நீங்கள் வந்து ப்ளே பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ உள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் உங்களோட கேரக்டரை கஸ்டமைஸ் பண்ணுறது எல்லாமே வரும். ஸோ நீங்கள் வந்து கேரக்டர் வந்து அந்த டைம் தான் எல்லாமே கரெக்டாக கஸ்டமைஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து பின்னாடி கூட இந்த மாதிரி நீங்கள் கேரக்டர் வந்து உள்ள கேம் ப்ளே பண்ணதுக்கப்புறம் எப்போ வேணாலுமே நீங்கள் இந்த கேரக்டர் வந்து இந்த வார் ரோபில் வந்து நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் இந்த கேம்லேயே ரொம்பவே சூப்பரான விஷயம், அது மட்டும் இல்லாமல் இந்த கேமை தனியாக வந்து தெரிய வைக்கிற விஷயம் என்னென்னா, கிரியேட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த கிரியேட்டுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நிறைய ஆப்ஷன் காட்டும். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸு, கிளாத்திங்கு, டுட்டோரியல்னு. ஸோ டுட்டோரியலில் வந்து இந்த கிரியேட்னா என்னங்கிறத பற்றி சொல்லியிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி கிளாத்திங்ஸில் வந்து நம்ம இப்போ ப்ளே பண்ணும்போது நம்ம வந்து மேலே கிளாத்ஸ்லாம் போட்டுக்கிறோம் இல்லையா, ஸோ அந்த கிளாத்ஸை வந்து நம்மளே கிரியேட் பண்ண முடியும் கைஸ். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆப்ஷனும் இதில் கொடுத்துறாங்க. முக்கியமாக எக்ஸ்பீரியன்ஸ்னு ஒன்று கொடுத்துறாங்க. ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னா நம்ம வேர்ல்டே நம்ம கிரியேட் பண்ண முடியும். ஸோ நமக்கு பிடிச்ச மாதிரி என்ன கேம் வேணால் கிரியேட் பண்ணலாம், என்ன மாதிரி வேணாலும் நம்ம வந்து கிரியேட் பண்ண முடியும். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் ஆல்ரெடி தீம் வச்சுருக்காங்க. ஸோ எம்டி ஸ்பேஸில் நீங்கள் கிரியேட் பண்ணுமா, பீச் கிளப் இருக்குது, ப்ளே ஸ்டேஷன் இருக்குது, நீங்கள் ஆல்ரெடி கொஞ்சம் ப்ரீ டிஃபைன்டாக வந்து சம் பிளேசஸ் இருக்கும், அதில் நீங்கள் வந்து ஏதாச்சும் வந்து புதுசாக நீங்கள் இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து பிளாங்காக வந்து இப்போ கிரியேட் பண்ணுறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா உள்ளே போனதுக்கப்புறம் நமக்கு சைடில் வந்து என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குங்கிறத நம்மளால் பார்க்க முடியும். ஸோ நம்மளால் பிளாக்ஸ் ஷேப்ஸ் வைக்க முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து கேமிஃபை கேம் சம்மந்தப்பட்ட விஷயங்களால் நம்ம இந்த மேப்பில் வந்து இன்சர்ட் பண்ண முடியும். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா பில்டிங் பிளாக்ஸ் இருக்குது. பில்டிங் பிளாக்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம வீடு கட்டுற விஷயங்கள்லாம் நமக்கு வந்து இந்த பில்டிங் பிளாக்ஸில் இருக்கும். ஸோ நீங்கள் பெரிய பெரிய வீடு கட்டணும்னா கட்டிக்கலாம். ஸோ த்ரோவபிள்ஸில் வந்து நம்ம பால் தூக்கி போடுறோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் த்ரோவபிள்ஸ் இருக்கும். ஈட் அண்ட் ட்ரிங்கில் சாப்பிட்ற விஷயங்கள் இருக்கும். வெப்பன்ஸில் வந்து நம்ம துப்பாக்கி சுடுறது, அது மட்டும் இல்லாமல் நம்ம பிளான்ஸ் வந்து அங்கங்கே வைப்போம் இல்லையா. ஸோ அந்த பிளான்ஸ் ஆப்ஷனும் இருக்குது, ஃபர்னிச்சர் ஆப்ஷனும் இருக்குது. ஸோ மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்னு கீழே பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் வந்து அவங்க அப்பப்போ ஆட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி நம்மளால் வந்து நம்மளோட கிரியேட்டிவிட்டிக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன வேணாலுமே வந்து இந்த இடத்துல வச்சு நம்ம ஒரு வேர்ல்டை வந்து கிரியேட் பண்ண முடியும். ஸோ இந்த வேர்ல்டை வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா, நம்ம மட்டும் ப்ளே பண்ணுறது இல்லாமல் நம்ம ஃப்ரெண்ட்ஸையும் இந்த வேர்ல்டில் இன்வைட் பண்ணி ப்ளே பண்ண வைக்க முடியும் கைஸ். ஸோ இந்த வேர்ல்டில் எப்படி இதெல்லாமே வந்து வைக்கிறது, ஸோ இந்த வேர்ல்டை எப்படி வந்து கிரியேட் பண்ணுறதுங்கிறத ஒரு வீடியோ உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக இதுக்கு ஒரு தனியாக ஒரு வீடியோ எலாபரேட்டாக எப்படி இதை வந்து ஒன்று ஒன்றா ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்கிறேன். ஸோ உங்களால் வந்து ஈஸியாக எல்லாத்தையும் வந்து கிரியேட் பண்ண முடியும். ஸோ இது என்ன ஒரு சூப்பரான விஷயம்னா, நீங்கள் எல்லாத்தையுமே வச்சதுக்கப்புறம் மேலே ப்ரிவியூங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த ப்ரிவியூங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸோ நீங்கள் பண்ண வேல்டை ஜஸ்ட் வந்து நீங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து ப்ரிவியூங்கிறது கொடுத்துறேன், ஜஸ்ட் வந்து ஒரு வால் மாதிரி கிரியேட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கோடாரி மாதிரி ஒன்று கீழே வச்சிருக்கேன். ஸோ இந்த கோடாரியை நம்ம பிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் இந்த வாலை வந்து நம்ம சும்மா அடிச்சு பார்க்கலாம். ஸோ இது வந்து டுட்டோரியல்லாம் இல்லை, எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னா இல்லை, பட் இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இந்த கேமில் இருக்குங்கிறத சொல்கிறதுக்காக தான் நான் காட்டுறேன். இந்த ஆப்ஷன் ரொம்பவே சூப்பராக இருக்கும் கைஸ். ஏன்னா எல்லாருமே வேறு வேறு வேலை அவங்க கிரியேட்டிவ் ஏற்ற மாதிரி கிரியேட் பண்ணிவிட்டு அவங்க எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸை வந்து உள்ளே ஜாயின் பண்ணி செம ஃபன் பண்ணலாம் இல்லையா. ஸோ அதனால் எனக்கு இந்த ஆப்ஷன் ரொம்பவே ஒரு சூப்பரான விஷயமா தெரிஞ்சுது. இதில் முக்கியமான விஷயம்னா இந்த கிரியேட் பண்ணுற ஐட்டம்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஃப்ரீயாக எதை வேணாலும் ப்ளேஸ் பண்ணிக்கலாம், என்ன வேணால் கிரியேட் பண்ணிக்கலாங்கிற மாதிரி ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதனால் எனக்கு வந்து இது பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருக்கு. நெக்ஸ்ட் இந்த கேமில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஃப்ரெண்ட்ஸுங்கிற ஆப்ஷன் இருக்குது தெரியும். ஸோ இந்த ஃப்ரெண்ட்ஸில் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ யாரெல்லாம் ஆட் பண்ணிடலாம் அவங்கள ஃப்ரெண்டில் காட்டுவாங்க, ரிக்வஸ்ட்டில் யாராச்சும் உங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் கொடுக்காதுல இருக்கும். ஸோ நியர்பையில் வந்து நீங்கள் ஆல்ரெடி ப்ளே பண்ணியிருப்பீங்களா அவங்களது காட்டும், இல்லைனா வந்து நியர்பையாக உங்களோட ஏரியாக்கு ஏற்ற மாதிரி அது வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபைன் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறது தெரியும். ஸோ இதில் வந்து ஜஸ்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட நேமை நீங்கள் சர்ச் பண்ணிக்கலாம், யூசர் நேம் தெரிஞ்சாலும் சர்ச் பண்ணிக்கலாம். என்னோட யூசர் நேம் கேமஸ் தமிழ் வைட்டி. ஸோ கேமஸ் தமிழ் வைட்டின்னு போட்டிங்கன்னா என்னோட இது ப்ரொஃபைல் வரும். ஸோ அந்த ப்ரொஃபைலுக்கு நீங்கள் ரிக்வஸ்ட் கொடுத்துக்கலாம், நான் கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிப்பேன். ஸோ இப்போ வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட ஸ்டார்ட்டும் பண்ணிக்க முடியும், அதே சமயம் ஃப்ரெண்ட்ஸோட ப்ரொஃபைலையும் நம்மளால் விசிட் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி ப்ரொஃபைலை விசிட் பண்ணும்போது நம்ம அவங்க ஏதாச்சும் ரூம்ஸ் கிரியேட் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஒரு வேர்ல்டு கிரியேட் பண்ணோம் இல்லையா, ஸோ அதை வந்து இந்த கேமில் ரூம்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ரூம்ஸ் கிரியேட் பண்ணினா அதையும் நம்மளால் அந்த ப்ரொஃபைலில் பார்க்க முடியும். சப்போஸ் நான் ஏதாச்சும் ஒரு ரூம் கிரியேட் பண்ணிருந்தாலும் என்னோட ப்ரொஃபைலில் நீங்கள் அதை பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம ரூம்ஸ் நிறைய கிரியேட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ரூம்ஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்களும் ப்ளே பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஆப்ஷன் வந்து ரொம்ப சூப்பராக கூலாக இருக்குது. ஸோ இதுலேயே வந்து நம்ம ஆல்ரெடி ஆல்ட் வேர்ல்டுலேயே சில ரூம்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணி சில வேல்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணிடலாம். அது எல்லாமே உங்களுக்கு ப்ளேங்கிற ஆப்ஷன்லாம் காட்டும்.
ஸோ இதில் எதை வேணால் நீங்கள் வந்து ப்ரைவேட் ரூமாக கிரியேட், அதாவது ப்ரைவேட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ப்ளே பண்ணுற மாதிரி நீங்கள் ஈஸியாக வந்து கொண்டு வந்துக்கலாம். ஜஸ்ட் அந்த வேர்ல்டுக்குள்ளே போயிட்டு இன்வைட் யுவர் ஃப்ரெண்ட்ஸுங்கிறத வந்து மேலேயே காட்டும். ஸோ அந்த இன்வைட் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து உள்ளே வந்துடுவாங்க. இந்த கேமில் எப்படி வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிக்வஸ்ட் கொடுக்குது, எப்படி வந்து ஃப்ரெண்ட்ஸ் உங்க கூட ப்ளே பண்ண வைக்கிறதுங்கிறதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதை பற்றின எலாபரேட்டான ஒரு உங்களுக்கு வீடியோ வேணும்னா அதையும் வந்து கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. ஸோ இந்த கேமோட டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க, கண்டிப்பாக இந்த கேமோட டவுன்லோட் பண்ணுங்கள், நம்மளும் வந்து இந்த கேமை ப்ளே பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் இந்த வீடியோட கமெண்ட்ல கேளுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங், டேக் கேர், பை பை.